ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு வீட் ஃப்ளோர் வச்சு பேன்கேக் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஃப்ளஃபியா, ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க இத எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கங்க. இப்போ 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, தேவையான அளவுக்கு நீங்க சால்ட் சேர்த்துக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். இப்ப எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெட் இன்கிரீடியன்ட்ஸ நம்ம தனியா சேர்த்துக்கலாம். இப்ப நான் இதுல வந்து 1 முட்டை எடுத்துக்கிறேன். எக்க வந்து நல்லா பீட் பண்ணிக்கங்க. 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இப்ப இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அத சேர்த்து நம்ப மிக்ஸ் பண்ணி வச்சரலாம். எதுக்காக வெட் இன்கிரீடியன்ட்ஸையும், ட்ரை இன்கிரீடியன்ட்ஸையும் தனியா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம்னா, அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து கேக் வந்து ஃப்ளஃபியா வரும். இப்ப நான் இதுல வந்து இந்த வெட் இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போறேன். மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்க. பேட்டர் வந்து திக்கா இருந்ததுன்னா, இன்னும் கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணி இந்த மாரி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துருங்க. நான்ஸ்டிக் பேன்ல நான் வந்து கொஞ்சம் பட்டர் தடவிட்டு, இப்ப இந்த 1 கரண்டி மாவ நம்ப ஊத்தணும். அது அப்படியே தான் இருக்கணும். வேற எதுவும் நீங்க பண்ணிறாதீங்க. இதுக்கு நீங்க வந்து தோசை கல்ல விட நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணா தான், அ அடி பிடிக்காம நமக்கு கிடைக்கும். இப்ப நான் வந்து சுத்தியும் வந்து கொஞ்சம் பட்டரும் சேர்த்துருக்கேன். இப்ப இதுல வந்து பபிள்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அதுவரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ரொம்ப லோ ஃப்ளேம்ல வச்சே நீங்க குக் பண்ணுங்க. ஹை ஃப்ளேம்ல இருந்துச்சுன்னா, அடியில வந்து ரொம்ப கருகிடும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு பபிள்ஸ் வந்தோனே, நம்ம வந்து திருப்பி போடலாம். ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆயிருச்சு. இப்ப இன்னொரு சைடும் நம்ம லோ ஃப்ளேம்ல குக் பண்ணிட்டு, நம்ம இத வந்து ஹனி இல்லைன்னா மேப்பிள் சிரப் வச்சு, ஃப்ரூட்ஸ் வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். நான் வந்து பனானாவும் மேல கொஞ்சம் பட்டரு, ஹனி சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.